ஏன்டா அமேசானு சூப்பர்ரா! நீயே ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணி நீயே விக்கிறியா? ஸோ ரீசென்ட்டா பார்த்தீங்கன்னா, அமேசான்ல ஒரு சவுண்ட் பார் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பிரைஸ்ல. ஸோ இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட்டே பண்ணல. ஸோ ஃபர்ஸ்ட்டு ஓப்பன் பண்றதுக்கே எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு. ஏன்னா பேக்கிங் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு. அதோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டா இருந்துச்சு. இப்பலாம் பில்ட் குவாலிட்டி பேக்கிங்ல சூப்பரா பண்றாங்க. இந்த சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் 5.3ல ஒர்க் பண்ணக்கூடியது. அண்ட் ஆக்ஸ் கேபிள்லயும் வந்து ஒர்க் ஆகும். இதோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ரூ. 650 அந்த பிரைஸ் ரேஞ்சில வந்துச்சு எனக்கு. வித் பிரைம் கஸ்டமரோட. உள்ள பார்த்தீங்கன்னா, மைக்ரோ யூஎஸ்பிக்கான ஒரு கேபிள் குடுத்துருக்காங்க. அண்ட் ஆக்ஸ் கேபிளும் அவங்களே வந்து குடுத்துடுறாங்க. நான் வாங்குன கலர் பார்த்தீங்கன்னா, மெரூன் கலரு. எப்படி இருக்குன்னு மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா, அல்டிமேட்டா இருந்துச்சு. பில்ட் குவாலிட்டி ஸ்ட்ராங்கா பிளாஸ்டிக் தான் இருந்தாலும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. ஒரு 5 பட்டன் குடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, யூஎஸ்பில பாட்டு கேட்குற மாரி அதெல்லாம் வந்து குடுத்துருக்காங்க. ரேடியோ சப்போர்ட்டும் இதுல இருக்கு. ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கீழ கமெண்ட் பண்ணுங்க கைஸ். பாய்.